நம்ம வீட்டு குட்டீஸ் காலையிலேயே கொல்லையில் வந்து உட்காந்துக்கிட்டு கிழங்கோட பேர் சொன்னீங்கன்னா முட்டாய் தரப்பா அப்படின்னு சொல்லிடலாம். சரி நம்மளுக்கேவா அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மான்னு கேட்டால் இது என்ன கிழங்குன்னு கேட்டால் இதம்மா உருளைவெள்ளி கிழங்கு அப்படின்னு சொன்னேன். சரி இது என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால் இதம்மா செவ்வள்ளி கிழங்கு, ஆழ்வெள்ளி கிழங்கோட வகையை சார்ந்ததுமா, இது கிழங்கு சிகப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு கிழங்கை தூக்கி காமிச்சா இதாம்மா ஆழ்வெள்ளி கிழங்கு, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம தோண்டி எடுத்து அவிச்சோமா அந்த கிழங்கோட கிழங்கு குட்டி கிழங்குமா அப்படின்னு சொன்னேன். சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் கிழங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறேன், அம்மா சமைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டு வர சொன்னாங்க 2-3 கிழங்கு அப்படின்னு சொன்னான். சரி எடுத்துக்கிட்டு போமா அப்படின்னு சொன்னேன். நான் கொல்லையில் வேலை பார்த்துட்டு காலையிலேயே வந்து என்கிட்ட கிழங்கு பெயர் சொல்லுங்கள் அதை சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா. சரி நம்ம வீட்டு கொல்லையில் உள்ள கிழங்கு பேரெல்லாம் சொல்லுவேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் காமிக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கும் எடுத்து போட்டு